ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெஸ்ட் கிச்சன் சமையல். நாம் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா, சிக்கன் லெக் பீஸை நல்ல கிறிஸ்பியான முறையில் ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். லெக் பீஸை வாங்கும்போது பீஸ் மேலே நல்லா கோடு மாதிரி கீறி வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்களே கீறிக்கோங்க. இப்போ கபாப் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன், தயிர் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச புதினா, கருவேப்பிலை, மல்லி இலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஏன் ஆட் பண்ணுறோன்னா, இதோட ஃப்ளேவர் பீஸ் மேலே ஆட் ஆகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. லெமன் ஒரு 1/2 ஸ்பூன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் அந்த பீஸு மேலே நல்லா சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி மசாலாவை அந்த எல்லா பீஸ் மேலேயும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பீஸ் கூட நல்லா சேர்ந்துருக்கு. இதை நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா, ஒரு 1/2 மணி நேரம் மசாலா சேர்கிறதுக்கு ஒரு 1/2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதை நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு லெக் பீஸையாக எடுத்து அதில் நல்லா ஃப்ரை பண்ண போட்டுக்கலாம். இப்படி அந்த பேனில் பத்துற அளவுக்கு ஒரு 4 பீஸ் மட்டும் அதில் ஃப்ரை பண்ண வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கும். நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கம் நல்லா வேகிற அளவுக்கு ஒவ்வொரு பீஸாக நல்லா திருப்பி வச்சுக்கலாம். இதே மாதிரி நல்லா ஒன்று ஒன்றா அப்படி திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்குது. இப்போ நல்லா வெந்ததால் அதை எடுத்துடலாம். இப்போ நல்லா ஃப்ரையாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. அது ஒன்று ஒன்றா வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற லெக் பீஸையும் இதே மெத்தடில் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கிறிஸ்பியான சிக்கன் லெக் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. அங்கே சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். தேங்க்யூ.